ஹே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கவர் பண்ண போகிற டாபிக் என்னென்னா கார்டியாக் மர்மர். ஓகே, கார்டியாக் மர்மர் அப்படின்னா ஒரு மர்மர் ஆர் ஒரு நாய்ஸ் அது வந்து அப்நார்மலாக நம்மளால் ஹியர் பண்ண முடியும் வித் எய்டு. ஓகேவா, ஸ்டெத்தோஸ்கோப் மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்மளோட கார்டியாக் நாய்ஸை கேட்க முடியும். அதுதான் கார்டியாக் மர்மர். ஸோ இப்போ டெஃபினேஷன் என்னென்னா அண்ட் அப்நார்மல் ஆர் அன்யூஷுவல் ஹார்ட் சவுண்ட். ஓகேவா, ஹார்ட் சவுண்ட்ஸ் 4 ஹார்ட் சவுண்ட்ஸ் இருக்குது நமக்கு தெரியும். அந்த ஒரு ஹார்ட் சவுண்டில் இந்த ஹார்ட் சவுண்ட் ரொம்பவே அப்நார்மலான ஒரு ஹார்ட் சவுண்டாக இருக்கும். ஓகேவா, இந்த ஹார்ட் சவுண்டு பேர் என்னென்னா கார்டியாக் மர்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட காசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கார்டியாக் மர்மருங்கிறது எதனால் வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியணும். இப்போது ஹார்ட் சவுண்ட் அப்படிங்கிறது என்னென்னா இந்த வால்வோட க்ளோஷர் அண்டு ஓப்பனிங் இதுதான் இல்லையா. இப்போது நம்மளோட பிளட் ஃப்ளோ அண்ட் தென் வால்வ் ஓப்பனிங் அண்ட் க்ளோஷர் தான் ஹார்ட் சவுண்ட் காஸ் பண்ணுது. பட் இந்த கார்டியாக் மர்மர் அப்படின்னு சொல்கிற இந்த டேர்ம் நம்மளோட பிளட்டோட டர்புலன்சியால் சவுண்ட் க்ரியேட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்ட்ரீம் லைன் ஆஃப் வாட்டர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பைப்பில் வர வாட்டர் ஸ்ட்ரைட்டாக வந்தால் அதோட வாட்டரோட சவுண்டு மட்டும் தான் நமக்கு கேட்கும். பட் ஆனால் அந்த தண்ணியை விட்டு விட்டு வந்தாலோ இல்லை திடீர்னு அதிகமாக திடீர்னு கம்மியானாலும் அதோட சவுண்டே நம்ம we can find the variation. அது மாதிரி நம்ம ஹார்ட் வால்வ்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வால்வ்ஸில் இருக்கிற வீக்கனிங்னாலேயோ இல்லை அதோட ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் கெப்பாசிட்டி குறையறனாலையோ நம்மளோட பிளட்டோட அந்த ட்ராக் ரொம்ப டர்புலண்ட்டாக இருக்கும். பிளட்டோட ஃப்ளோ ஃப்ரீக்வெண்ட்டாக ஸ்ட்ரெயிட்டாக போகாமல் மேலும் கீழே இறங்கி ரொம்பவே டர்புலண்ட்டாக போகும். அந்த டர்புலன்ஸ் ஃப்ளோவால் தான் we get the sound, this sound called cardiac murmur. மோஸ்ட்லி இந்த வேல்வுலார் டிசீசஸ் அப்படின்னு சொல்கிற இந்த டிசீஸால் தான் we get these cardiac murmurs. ஸோ வேல்வுலார் டிசீசஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேர் ஆஃப் 2 types. ஃபர்ஸ்ட் ஒன்று என்னென்னா ஸ்டீனோசிஸ் அண்ட் செகண்ட் ஒன்று இன்காம்பிட்டன்ஸ். இந்த ஸ்டீனோசிஸ் அப்படிங்கிறது என்னென்னா ஹார்ட் வால் நேரோ ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 2 or 1 அந்த மாதிரி சென்டிமீட்டர் டயாமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஹார்ட் வால் அது இன்னும் குறைஞ்சிருச்சுன்னா நம்மளோட பிளட் ஃப்ளோ என்ன ஆகும்னா டைட்டனாக போகும். ஐ மீன் இந்த ஸ்ட்ரீம் ரொம்பவே வெலாசிட்டி கம்மியாகும். ஸோ தட் அந்த ஃப்ளோ ஆஃப் பிளட் ரொம்பவே கம்மியாக இருக்கும். நமக்கு தேவைப்படுற அளவுக்கான ஃப்ளோ இல்லாமல் இருக்கும் நேரோவிங் ஆஃப் ஹார்ட் வால்னால். இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு குட்டியான ஏரியாவில் நிறைய பிளட் ரஷ் பண்ணிட்டு போனால் we get turbulence இல்லையா. ஒரு குட்டி ஹோலில் நிறைய தண்ணி ஊற்றினா, இப்போ ஒரு பாட்டிலோட நாசில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டில் நாசிலில் நம்ம தண்ணி மேலேருந்து ஊற்றும் போது பிகாஸ் ஆஃப் இட்ஸ் ஸ்மால் டயாமீட்டர், அதோட ஸ்மால் சைஸ்னால் என்ன ஆகுதுன்னா மெனி வாட்டர் ஸ்பில் அவுட் இல்லையா. அது மாதிரி பிளட் வேல்வ் இருக்குது இல்லையா, அதோட சின்ன ஹோல், அதாவது வால்வ் பெருசாக இருக்கிறது கொலஸ்ட்ரால் டெபோசிஷன், த்ராம்போலிசம், எம்போலிசம் இதனால் நேரோடன் ஆகிருக்கலாம். அதோட நேரோவிங்னால் நிறைய பிளட்டு ரேப்பிடாக உள்ளே ஃப்ளோ ஆகாமல் டர்புலன்ஸ் காஸ் ஆகும். இதனால் மர்மரும் வரும். நெக்ஸ்ட் இன்காம்பிட்டன்ஸ். இன்காம்பிட்டன்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம ஹார்ட் வால்வ் வீக் ஆகிறது. த மசில்ஸ் கெட் வீக்கனிங் இல்லையா. இந்த வால்வும் ஸோ தட் ஆர்ட்ரிஸோட வால்வும் கெட்ஸ் வீக்கன், நம்ம ஹார்ட்டோட வால்வும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு இன்காம்பிட்டன்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா பொருந்தாதது அப்படிங்கிற மீனிங் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாட்டில் இருக்குன்னா அந்த பாட்டிலுக்கு ஒரு குறிப்பிட்ட சைஸ் மூடி அந்த grip இருந்தால் தான் இட் வில் ரோல் டவுன் அண்ட் க்ளோஸ் ஆர் ஷட். இப்போ அதோட பெரிய சைஸோ இல்லை அதோட சின்ன சைஸோனா இட்ஸ் இன்காம்பிட்டன்ட் ஃபார் தட் நாசில். அதனால் இப்போது இங்கே இருக்கிற இந்த வால்வ் க்ளோஸ் ஆகணும்னா மசில்ஸும் ஆக்டிவாக இருக்கணும். இப்போ அந்த மசில்ஸ் வீக்காக இருந்துச்சுன்னா அந்த க்ளோஷர் பீரியட் டிலே ஆகலாம், க்ளோஷர் இன்கம்ப்ளீட்டாக இருக்கலாம். ஸோ தட் த பிளட் மே பேக் ஃப்ளோ. த பேக் ஃப்ளோனால் டர்புலன்ஸ் காஸ் ஆகி we will get the murmur. இப்போ இந்த மர்மரே we divide into 3. First one is systolic murmur and diastolic murmur and third one is continuous murmur. இந்த சிஸ்டோலிக் மர்மர் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம சிஸ்டோல் நடக்கும்போது ப்ரொடியூஸ் ஆகிறது, அவ்வளோதான். சிஸ்டோல் ஹார்ட்டோட சிஸ்டோல் நடக்கும்போது ப்ரொடியூஸ் ஆகிற மர்மர் பேர் சிஸ்டோலிக் மர்மர்.
இதில் என்னென்னா ஏட்ரியோவென்ட்ரிகுலர் வால்ஸோட இன்காம்பட்டன்ஸ், அதாவது அந்த வால் வந்து வீக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு செமிலூனார் வால்ஸோட ஸ்டீனோசிஸ், நாரோவிங் ஆஃப் செமிலூனார் வால்ஸ். அண்ட் தேர்ட் வந்து மர்மர் டியூ டு அனிமியா. அனிமியா அப்போ என்ன ஆகும்னா வந்து பிளட்டோட விஸ்காசிட்டி வந்து குறைஞ்சறனால ரொம்ப பிளட் வந்து லிக்விட் ஆகிரும். ஸோ தட் வந்து அதோட விஸ்காஸ் லெவல் கம்மியாக இருக்கனால ஆக்சலரேஷன் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு கெட்டியமான ஒரு எண்ணெயை கீழே ஊற்றுறதுக்கும் பச்சை தண்ணியை கீழே ஊற்றுறதுக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும். ஸ்லைமியாக கெட்டியாக இருக்கிற ஒரு ப்ராடக்ட் கீழே ஊற்றோம்னா இட் வில் ஃப்ளோ இன் அ லோவர் ரேட். அதே ஒரு தண்ணி ஊற்றோம்னா சல்லுன்னு இட் வில் ஃப்ளோ இல்லையா? அது மாதிரி தான் அனிமியாவால் பிளட்டோட குவாலிட்டி வில் கெட் டிஸ்ரப்டட் ஸோ தட் இட் வில் பிகம் மோர் லிக்விட். இப்போது அந்த லிக்விடிஃபைடு பிளட் வந்து ஃப்ளோ ஆக்சலரேட்லி இன் தி valve so that a turbulence will occur. Next வந்து septal defect. இப்போ செப்டல்னா வால்வ், ஓகேவா? ஸோ இந்த வால்வோட டிஃபெக்ட்னால கூட we may get turbulence and in turn causing murmurs. And fifth one is coarctation of aorta. இந்த coarctation of aortaங்கிறது நம்ம சிஸ்டமிக் அயோட்டாவோட ஒரு பார்ட் வந்து இட் வில் கெட் நேரோ டவுன் ஸோ தட் இந்த சிஸ்டோல் அப்போ ஒரு ப்ளவுட் மர்மர் வந்துட்டு கேட்கும். அதாவது வந்து இந்த சிஸ்டோல் முடிகிற டைம் டயஸ்டோலுக்கும் ஸ்டார்டிங் டைமுக்கும் நடுவில் வந்துட்டு வி வில் கெட் திஸ் மர்மர். கோஆர்டேஷன் ஆஃப் அயோட்டாங்கிறது சிஸ்டமிக் அயோட்டாவோட ஒரு பார்ட் கெட்ஸ் நேரோ டவுன். ஓகே, தீஸ் ஆர் த 5 காசஸ் தட் காசஸ் சிஸ்டோலிக் மர்மர் கிளாசிஃபைடு. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் டயாஸ்டோலிக் மர்மர். டயாஸ்டோல் நடக்கும்போது வர மர்மர் டயாஸ்டோலிக் மர்மர் ஆப்வியஸ்லி. இதில் என்னென்னா ஸ்டீனோசிஸ் ஆஃப் ஏட்ரியோவென்ட்ரிகுலர் வால்ஸ், அதில் வந்துட்டு ஏவி வால் வந்துட்டு இன்காம்பட்டண்ட்டாக இருக்கும். இன்காம்பட்டன்ஸ்னால் நேரோ டவுன். இன்காம்பட்டன்ஸ்னால் வந்துட்டு மசில் ஐ மீன் வால் வீக்னஸ். அண்டு ஸ்டீனோசிஸ்னால் இட் இஸ் லைக் நேரோ டவுன். சாரி ஃபார் த டிஸ்டர்பன்ஸ். ஸோ இப்போ இந்த ஸ்டீனோசிஸ் வந்துட்டு ஆஃப் ஏட்ரியோவென்ட்ரிகுலர் வால்ஸ் அப்போ என்ன ஆகும்னா ஏவி வால்ஸ் வந்துட்டு கெட்ஸ் நேரோ டவுன் ஸோ தட் ரேபிட் ஃப்ளோ காசஸ் டர்புலன்ஸ். நெக்ஸ்ட் வந்து இன்காம்பட்டன்ஸ் ஆஃப் செமிலூனார் வால்ஸ். அங்கே வந்து ஸ்டீனோசிஸ், இங்கே வந்து இன்காம்பட்டன்ஸ் ஆஃப் செமிலூனார் வால் கெட்ஸ் இன்கம்ப்ளீட்லி க்ளோஸ்ட் ஆர் இட் மே நாட் க்ளோஸ்ட் ப்ராப்பர்லி லைக் தட். ஸோ இந்த இன்காம்பட்டன்ஸ் ஆஃப் செமிலூனார் வால்ஸ்னால வந்துட்டு வி வில் கெட் த டர்புலன்ஸ் அண்ட் சவுண்ட் இஸ் காஸ்ட் இன் டர்ன். நெக்ஸ்ட் வந்து கண்டினியூவஸ் மர்மர். இந்த கண்டினியூஸ் மர்மர் அப்படிங்கிற இந்த மர்மர் வந்து எப்படின்னா நம்மளால் வந்து அந்த சவுண்டோட இன்டென்சிட்டி வந்துட்டு சிஸ்டோல் அப்போ அதிகமாகவும் டயஸ்டோல் அப்போ கம்மியாகும் வந்து நம்ம கேட்கும். கிட்டத்தட்ட ஒரு ஹார்ட் பீட் மாதிரியே வி வில் ஹியர் தட். இதுக்கு பேர் தான் மெஷினரி மர்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. த மர்மர் இஸ் ப்ரெசன்ட் ஆல் த டைம் பட் இட் கெட்ஸ் ஹைலி ஃப்ரீக்வன்சி அட் சிஸ்டோல் அண்ட் வந்து நம்ம கம்மியாக கேட்கும்போது டயஸ்டோலில் இருக்கும். இந்த மெஷினரி மர்மர், அதாவது இந்த கண்டினியூஸ் மர்மருங்கிறது ஒரு கன்ஜெனிட்டல் டிஸார்டர். ஆல்சோ இட் இஸ் ஹர்ட் ஒன்லி ஆஃப்டர் 1 year ஆஃப்டர் பர்த். ஸோ இவ்வளோ தான் வந்துட்டு மர்மருங்கிறது ஒரு அப்நார்மல் ஹர்ட் சவுண்ட், அவ்வளோதான். ஓகேவா? இந்த மர்மருக்கோட காசஸ் என்னென்னா இந்த வேல்வுலர் டிசீசஸ். நம்ம வால்வோட குவாலிட்டி வந்துட்டு when gets disrupted or bloodோட குவாலிட்டி disrupted there will a turbulent flow அப்படின்னு ஒன்று இருக்குனாலே it will cause some murmur. அது கிளாஸிஃபை பண்ணுறோம். ஐ மீன் வால்வுலர் டிசீஸை கிளாஸிஃபை பண்ணுறோம், ஸ்டீனோசிஸ் அண்டு இன்காம்பட்டன்ஸ். ஸ்டீனோசிஸ் அப்படிங்கிறது நேரோவிங் ஆஃப் வால்ஸ் அண்டு இன்காம்பட்டன்ஸுங்கிறது வால்வோட வீக்னஸ். இப்போ நம்ம வந்து 3 டைப் பார்த்தோம். அது என்னென்னா சிஸ்டோலில் வந்துட்டு 5 இருக்குது. இன்காம்பட்டன்ஸ் ஆஃப் ஏவி வால் அண்ட் ஸ்டீனோசிஸ் ஆஃப் செமிலூனார் வால். அதே வந்து டயஸ்டோலில் வந்துட்டு ஏவி வாலோட ஸ்டீனோசிஸ் அண்ட் வந்து இன்காம்பட்டன்ஸ் ஆஃப் செமிலூனார் வால். அது போக சிஸ்டோலிக் வால் வந்துட்டு அனிமியாவில் வர மர்மர், செப்டல் டிஃபெக்ட் அண்ட் தென் வந்துட்டு நம்மளோட கோஆர்டேஷன் ஆஃப் அயோட்டா. அண்ட் ஃபைனலி கண்டினியூஸ் மர்மர் வந்துட்டு என்னென்னா பேட்டன் டக்டஸ் ஆர்டீரியோசஸ் அப்படிங்கிற இந்த சைல்ட்ஹுட் டிசீஸ்னால் வந்து ஏற்படக்கூடிய ஒரு மர்மர் தான் வந்துட்டு இந்த கண்டினியூவஸ் மர்மர் ஆர் மெஷினரி மர்மர். ஸோ திஸ் இஸ் கார்டியாக் மர்மர் and thanks for listening to the class. It will be helpful for you. Thank you so much.